மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோல் சிக்கன் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு தக்காளி பழம், கேபேஜ் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக, வெள்ளரிக்காய், அப்புறம் இது வந்து இந்த ரொட்டி ரோல் பண்ணுறதுக்கு சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு சில்லி பவுடர், கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சிக்கன் 65 மசாலா கொஞ்சம் போட்டுட்டு, தயிர் போட்டுட்டு, உப்பு போட்டுட்டு நல்லா ஊற வச்சுருக்கிறேன். சரி, இதுதான் தேவையான பொருட்கள். மாதிரி கொஞ்சம் திருப்பி சுட்டு எடுத்துக்கிறேன். தவால எடுத்துக்கிறேன்னா நான் இந்த மாதிரி ரெடிமேட் தான் வாங்கினேன், அதனால் நான் திருப்பியும் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வெட்டிக்கிட்டேன், ஏன்னா திடீர்னு நடுவில் வேகலைன்னா அதுக்கான பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் காய்க்கல, நான் வந்துட்டு பட்டர் காய்ச்சி தான் இதை தவா ஃப்ரை பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ரெடி ஆச்சு. கொஞ்சம் வெட்டி பார்த்தேன், கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, உள்ளுக்கெல்லாம் நல்லா வெள்ளையாச்சு. இதெல்லாம் மக்களே ரெடியாச்சு. நான் ஒரு கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நான் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே, நான் உங்களுக்கு ரேப் பண்ணுறதை காட்டுறேன். ஓகே மக்களே, இப்போ நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, நான் இப்போ வந்துட்டு கொஞ்சோண்டு சில்லி சாஸ் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு மயோனீஸ் ஊற்றிக்கிறேன். இதையும் நான் ஸ்ப்ரெட் பண்ணி போகிறேன். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குவோம். ஓகே, அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கொஞ்சோண்டு கேபேஜ், அதுக்கப்புறம் நான் வந்துட்டு தக்காளி பழமும் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வெள்ளரிக்காவும் வச்சுக்கலாம். வெங்காயமும் வச்சுக்கலாம். சிக்கனும் வச்சுக்கலாம். மயோனீஸும் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்று ரெடி ஆச்சு. ஏன்னா நல்லா இருக்கும். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ரெடி ஆச்சு. நல்லா ரேப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு இப்படி தான் வந்திருக்கு மக்களே. ஓகே மக்களே, என்னோடய ரேப் சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.